ஒரு பொருள் ஸ்பேஸ்ல சுத்தணும்னா, விண்ணுல சுத்தணும்னா அதுக்குன்னு தனியா ஒரு விசை வேணும், ஈர்ப்பு விசை வேணும். அதனால ஸ்பேஸ் அப்படியே வச்சு அமைக்கிட்டு போயிடும். ராக்கெட்டுக்கு பின்னால எதுக்கு நெருப்பை வச்சு அனுப்புறோம்? ஸ்பேஸை எதுக்கு குப்பை குழி ஆக்கணும்? ராக்கெட் நவராது அந்தாண்ட. அதுக்கு ஸ்பேஸ்ல நவரணும்னா அதுக்குன்னு தனித்தன்மையான ஒரு இயக்கம், ஒரு எடை, ஒரு சுத்தணும்னா அதுக்கு ஒரு லோடு வேணும். அப்படி இல்லைன்னா அதால சுத்தவும் முடியாது. எனர்ஜி வேணும்ல, ஆற்றல் வேணும்ல. அந்த ஆற்றலை பூமி எங்க இருந்து எடுக்குது தெரியுமா? தண்ணியில இருந்து எடுக்குது. அது தனக்கு வேண்டிய எடையை நீரை உள்வாங்குவதன் மூலமாக பூமி எடுக்கிறது. அந்த தண்ணி மழை காலத்தில் அதிகமாகும் போது லோட் ஆயிரும், அப்படித்தானே? கோடை காலத்தில் குறையும் போது லோடு குறைஞ்சிரும். நீர் ஆவியாகும் போது லோடு குறையுமா குறையாதா? இல்லை, இப்போ இன்னொரு ஒரு கிராசிங் ஒன்று வருது. இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமி அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ஒரே எடையோட தான் இருக்கு. அது எடை அதிகரிக்கிறது இல்லை, குறையிறது இல்லை. தண்ணியோட அளவு கூடுறது இல்லை, குறையிறது இல்லைன்னு ஒரு கருத்து ஒன்று இடையில உள்ள இடைசர்கள் வந்திருக்கு. விஞ்ஞான கருத்து, விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணது இல்லை. இப்போ நீங்கள் 1 லிட்டர் தண்ணி வைக்கிறீங்க, அது ஆவியா போயிடுச்சுன்னா அதோட அட்மாஸ்பியர்ல அந்த இடம் இருக்கும். ஆனால் நீராவி ஆச்சுங்கிறத மறக்க முடியாது. இது நீராவி ஆகும்போது பூமி எடை இழந்துரும். கொஞ்சம் இடமிருந்து வளமாக சுத்தும் போது சைக்கிளை சுத்துறோமா இல்லையா? லோடு கொடுக்கும்போது முன்னாடி சுத்தம், பின்னாடி சுத்தும் போது நீங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். எடை இழக்கும் போது பூமி ஓய்வு எடுத்துக்குது, எடை ஏடும்போது முன்னோக்கி சுத்துது. இப்ப பூமியோட சுழற்சி வேகம் குறைஞ்சிருக்கு ஒரு 50 வருஷத்துல. டோட்டலா வெயிட்லெஸ் ஆயிட்டு பூமி, மூச்சு வாங்கல, இழைச்சு போச்சு பூமி. பூமியோட பருமன் குறைஞ்சிட்டு. நாசாவில் கேட்டு பாருங்க. இதுக்கு காரணமே நீர் பூமியில இருந்து எடுத்துட்டோம். 1 லிட்டர் தண்ணி பேசலாம். இன்னொரு 5 நிமிஷம், இன்னொரு 2 நிமிஷத்துல அவன் குழந்தை. 1 லிட்டர் தண்ணி ஆவி ஆகணும்னா எவ்வளவு விறகுங்க தேவைப்படும்? அடுப்புல வச்சு கொளுத்துறாமா இல்லையாங்க விறவை? 1 லிட்டர் தண்ணி 1 கிலோ விறகு இருந்து ஆவி ஆயிடுமா? 1 கிலோ விறவுல எல்லா தண்ணி ஆவி ஆயிடுமா? ஒரு 2 கிலோ விறகு சுத்தமா ஒரு சொட்டு தண்ணி இல்லாம ஆவியா போயிடணும். ஒரு 4 லிட்டர் ரைட், ஓகே, நீங்க எவ்வளவு வேணாலும் எரிச்சு பாருங்க. ஒரு 4 லிட்டர் வச்சுக்கலாம். 4 லிட்டர் விறகு இருந்ததுன்னா 1 லிட்டர் தண்ணியை சுத்தமா ஆவியாக்கலாம். இந்த தண்ணி மேலே போச்சு, மேலே போனதும் ஒசக்க போனதும் குளிர்ச்சி ஆயிட்டு வெப்பத்தை இழந்து நீராவி ஆயிட்டு. நான் என்ன சொல்றேன், 4 கிலோ விறகு அடிக்கிற வெப்பத்தை எடுத்துட்டு 1 லிட்டர் தண்ணி மேலே போயிட்டு. நான் சொல்றது சரிதானே? மேலே போனுச்சுல, திருப்பி மழையா தானே கீழே வந்தது. சூடு என்னங்காச்சு? திருப்பி சூடா வந்ததா தண்ணி? குளிர்ச்சியா வந்தது, வெப்பத்தை விட்டுட்டு வந்தது. பூமியில் இருந்து வெப்பத்தை கடத்துவதற்காக பூமியின் மீது நீரை நிறுத்தினான் தமிழ் உழவன். வெப்ப கடத்தியாக நீரை நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். சயின்ஸே படிக்கல. தமிழ் இஸ் நாட் a language, is the sense of science. வெறும் மொழியா நீங்க பாத்தீங்கன்னா 5 பைசாவுக்கு பிரயோஜனம், புண்ணாக்கு கூட கிடைக்காது. அறிவியலின் அறிவு தமிழ். It stands on the root of the truth. உண்மையினுடைய வேரின் மீது அது எழும்புகிறது. தமிழை படிக்கவே இல்லை நம்ம, அதான் அழிஞ்சோம். நம்ம அழிஞ்சதோட இல்ல, எவன் எல்லாத்துக்கும் நீதான் வைய தலைமை கொள்ளுன்னா, தலைமை பண்பை இழந்தா அவன் எப்படி வழி நடத்த முடியும்? சுத்தமா அழிஞ்சோம். கடைசி வினாடி, கடைசி நேரம்.